எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இப்போ 1 lakh ஸ்ட்ராங் ஃபேமிலி ஆயாச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னதான் நான் என்னுடைய ஹார்ட் ஒர்க் போட்டாலும் கடவுளுடைய அனுகிரகமும் அவருடைய ஆசீர்வாதமும் இல்லாமல் நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காது இல்லையா? அதனால முதல்ல வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது காரணமான என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ரொம்ப பாசமாக அன்பாக வந்து என்கிட்ட பேசுவீங்க. ஸோ என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக வந்து என்னுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப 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 நன்றி. அண்ட் இன்னைக்கு vlog எதை பற்றி அப்படின்னா, நான் ஹஸ்பண்ட் சாய்க்குட்டி 3 பேருமே வந்து கோயம்புத்தூர் ட்ரிப் போட்டிருந்தோம். இது வந்து சடன் பிளான் தான். நான் ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் கிட்ட மருதமலை போகணும், முருகனை பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டாங்க. கோயில் வந்து அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொன்னதுனால நான் வந்து கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயே ஆகணும்னு கேட்டனால எனக்காக சடனாக வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. சனிக்கிழமை 10:40க்கு எங்களுக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ்ஸு. ஸோ சடனாக வந்து போனதுனால பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். வீட்டில் இருந்து கிளம்பி 10:15 பஸ் ஸ்டாப் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து 10:40க்கு பஸ்ஸும் ஏறியாச்சு. முன்னாடியே பிளான் பண்ணி புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ட்ரெயின் தான் புக் பண்ணியிருப்போம். லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறதுனால பஸ்ஸில் வந்து டிக்கெட் இருந்தது. பக்கத்துலேயே வேறு பஸ் ஸ்டாப் இருக்கிறதுனால நாங்கள் பஸ் ட்ராவல் ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஜேபி கனெக்ட் பஸ்ஸு. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ட்ரெயினை விட பஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. படுத்து தூங்குறதுக்கு எல்லாமே வந்து 2 காட் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு ஃபேமிலியாக வந்து போகிறோன்னா சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து ஒரு வீடு ஃபீல் தான் இருந்தது. எனக்கும் சாய்க்கும் லாங் ட்ராவல் பஸ்ஸில் போகிறது அப்படின்னா இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். மேடம் வந்து விண்டோ சீட்டை பிளாக் பண்ணி அங்கே வந்து பிடிச்சிட்டாங்க. பஸ்ஸு கிளம்பும் போதுலேருந்து அங்கே போயிட்டு இறங்குறது வரைக்குமே மேடம் வந்து விண்டோ சீட்டை விட்டு நகரவே இல்லை. பஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ட்ராவலுக்கு. இருந்தாலும் அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும்போது நமக்கு அந்த ஒரு ட்ரௌசினஸோ ஒரு கிட்டினஸோ அந்த ஒரு ஃபீல் வந்து வராது. பட் பஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பித்ததுமே எனக்கு ஒரு மாதிரி லைட்டாக நம்ம வந்து வாமிட் கிமிட் எதுவும் பண்ணிடக்கூடாது. பஸ் வந்து எங்கேயும் ஸ்டாப்பும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் ஃபுல்லி விண்டோவும் க்ளோஸ்டு இல்லை. அதனால போனதுமே வந்து படுத்தாச்சு. சாயும் வந்து கொஞ்சம் நேரம் செங்கல்பட்டு தாண்டது வரைக்கும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்தா. அதுக்கப்புறம் மேடமும் படுத்து தூங்கிட்டாங்க. மார்னிங் வந்து ஒரு 7 மணி போலவே காந்திபுரம் கோயம்புத்தூர் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து ஆன்லைன்லேயே ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இப்போ வந்து ரூமுக்கு போகணும். ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் போய் பைக் எடுக்கணும். ரெண்டல் பைக்குமே வந்து புக் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர் ஃபுல்லாக அன்னைக்கு வந்து நாங்கள் ரெண்டல் பைக்கில் தான் சுற்றி பார்த்தோம். பஸ் ஸ்டாப் இறங்கினதுமே பக்கத்துலேயே தான் இருந்தது இந்த ரெண்டல் பைக் எடுக்கிற ஷாப். வந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருந்தது. ரோட் கிராஸ் பண்ணி வந்து நடந்துட்டு பைக் எடுத்துட்டு இந்த பைக்லேயே தான் நாங்கள் த்ரூ அவுட் த டே வந்து ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். அன்னைக்கு நாங்கள் எடுத்திருந்தது வந்து பல்சர் பைக்கு. பல்சர் வந்து 950 rupees ஆச்சு. இதுக்கு மேலே பெட்ரோல் வந்து நாம் போட்டுக்கணும். பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு அவங்களே வந்து கூட 2 ஹெல்மெட் கொடுத்தாங்க. அதையும் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக ஹோட்டலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் புக் பண்ணியிருந்தது வந்து சிட்டி டவர் ஹோட்டல். ரூமே வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு பே பண்ணிட்டோம். அரௌண்ட் 2000 ஆச்சு ரூம் வந்து. ரூம் உங்களுக்கு சுற்றி காட்டலாம்னு நினச்சேன். ஆனால் காலையில் எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. நாங்கள் ஏர்லியாக வந்து மருதமலை கோயிலுக்கு போகணும். அதனால வந்து ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கடையான 3 பேரும் பைக் எடுத்துகிட்டு ஹோட்டலில் இருந்து நேராக வந்து மருதமலை கோயிலுக்கு தான் போனோம். நாங்கள் தங்கியிருந்த அந்த ரூமில் இருந்து மருதமலை கோயில் வந்து நியர்லி ஒரு 40 minutes ட்ராவல் இருக்க மாதிரி இருந்தது. நேரம் ஆக ஆக வந்து கோயில் கூட்டமாயிடும். ஸோ நம்ம நேரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னதுனால ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். நான் போயிட்டு வந்துட்டு நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் வந்து உங்களுக்கு ஒரு குட்டி ரூம் டூர் வந்து காட்டுறேன்.
மருதமலை கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். பைக்குக்கு மட்டும் டோக்கன் போட்டுட்டு பைக்கு போகிறது தனிவேயும் நடந்து போகிறது தனிவே. அது இல்லாமல் கோயில் கீழே இருந்து மக்கள் வந்து மேலே போகிறதுக்கு கோயிலுடைய பஸ்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கு தனியாக க்யூ வந்து நின்றுட்டு இருந்தது. மருதமலை வந்து மலை ஏறும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாதை வந்து திருப்பதி மாதிரி மலை வந்து சுற்றி சுற்றி போச்சு. நடந்து போகிறவங்களுக்குமே அங்கங்கே வந்து மண்டபம் வச்சு ஸோ அப்படியே வந்து நடந்து போனாங்க. அது வந்து நம்ம பைக்கில் போகும்போது பார்க்கும்போது லெஃப்ட் சைடு வந்து தெரியுது நடந்து போகிறவங்களுக்கான பாதை இருக்கிறது. நாங்கள் வந்து நடந்து போகலை, பைக்கில் தான் போயிட்டோம். பிகாஸ் நாங்கள் திரும்ப வந்து சுற்றி பார்க்கணும், எங்களுக்கு அதுக்கும் டைம் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நாங்கள் வித்தின் அ டே வந்து நாங்கள் எல்லா இடமும் பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிவிட்டு நாங்கள் திரும்ப போகணும்ல, அதனால. அண்ட் இதுதான் வந்து மருதமலை கோயில் ரீச் ஆகிட்டோம். நான் வந்து சொல்லணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கே வந்து தெரியும். நிறைய பேர் வந்து கோயம்புத்தூரியன்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் கோயம்புத்தூர் தான், நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. என்னை கூப்பிட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கூப்பிட்டதே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால என்னன்னு தெரியல, கோயில் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. கூட்டம்னா நல்லாவே கூட்டமாக தான் இருந்தது. சரி, நம்ம வந்து அங்கே நின்று போக முடியாது அப்படின்னு நாங்கள் வந்து 50 rupees டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். ஸோ போயிட்டு சீக்கிரமே வந்து சாமி பார்த்துட்டோம். முருகன் வந்து நல்லா கிட்ட நின்று கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். போமா அப்படின்னு துரத்துற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். ஐயர் பார்த்தாரு, வெயிட் பண்ணி. நான் நகர்ற மாதிரி தெரியல. அம்மா போங்க போங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு விபூதி வாங்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டு அப்படியே சுற்றி நின்று அந்த நேச்சரை வந்து என்ஜாய் பண்ணோம். மலை கோயில் அப்படின்னாலே ஒரு தனி அழகு தான். நம்ம நல்ல உயரத்தில் நின்று கீழே எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே வந்து கோயிலுக்கு பின்பக்கம் பாம்பாட்டி சித்தருடைய குகை கோயில் இருந்தது. அங்கே வந்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போனார். ஆக்சுவலி எனக்கு தெரியாது அங்கே இருக்கிறது. ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வந்து மருதமலை போயிட்டு வந்திருக்காரு. அவர் தான் வந்து கோயில் ரொம்ப நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போனார். இந்த குகைக்குள்ள சிவபெருமானும் பாம்பாட்டி சித்தருடைய ஒரு திருவுருவமும் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நேராக பைக் எடுத்துட்டு சிறுவாணி ஃபால்ஸ்க்கு தான் கிளம்பிட்டோம். இங்கேயுமே போகிற வழி ஃபுல்லாக அந்த நேச்சர் அப்பா சொல்லணுமே அவ்வளோ அழகாக இருந்தது. சுற்றிலும் வந்து வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு தான் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளே போகும்போது கோயம்புத்தூர் ஊர் வந்து நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்தது. சென்னையில் இந்த டிராஃபிக் அதுக்கப்புறமா அந்த ஹார்ன் சவுண்டு இதோடவே வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஊர் பக்கம் போனது அந்த காமாக பீஸ்ஃபுல்லாக ஒரு ட்ராவல் நிஜமாவே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சூப்பராக இருந்தது. ஃபால்ஸ் உள்ளே வந்து எதுவுமே ஃபுட் எதுவும் கிடைக்காது. ஸோ வந்து உள்ளே ஒரு 2 kilometers போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால வெளியே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு உள்ளே வந்து ஒரு வெஹிக்கல் இருக்குது, அதாவது ஒரு வேன் இருக்குது. அதில் ஏறி தான் வந்து உள்ளே கொஞ்சம் தூரம் வந்து கொண்டு போய் விட்டாங்க. அவங்க கொண்டு போய் விட்டதுலேருந்துமே நாங்கள் இறங்கி உள்ளே நியர்லி ஒரு 1 kilometer 1.5 kilometers கிட்ட நடந்து தான் வந்து ஃபால்ஸ் போயிருந்தோம். ஃபால்ஸ்க்கு என்ட்ரி டிக்கெட் வந்து பர் ஹெட் 60 rupees சார்ஜ் பண்ணாங்க. அதோடவே இன்க்ளூட் தான் இந்த வெஹிக்கல். எதுவுமே வெஹிக்கலுக்குன்னு தனியாக சார்ஜ் பண்ணல. வெளியே என்ட்ரன்ஸில் 60 rupees பே பண்ணுறோம்ல, அதோட அவ்வளோதான். இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கே ஆல்மோஸ்ட் 2 பக்கம் மரம், நடுவில் பாதை, நடந்து போனது வந்து எனக்கு கேரளா மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஸோ அது ஹைட்டில் தெரியுதில்ல, ஃபால்ஸ் கொட்டுது, அதுதான் வந்து ஃபால்ஸ். நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே மங்கி நிறைய இருந்தது. பைக் கவர் கூட விட்டு வைக்கல, ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணிட்டு தான் எங்களுக்கு வந்து வழியே விட்டுது. ஸோ நாங்கள் அதுக்கப்புறமா தான் வந்தோம். பாப்பாவுக்குமே பிஸ்கெட்ஸ் வாங்கி வச்சுருந்தோமா, பேக்லேருந்து எடுத்தது தான் மொத்தமாக அப்படியே வந்து தூக்கிட்டு போயிடுச்சு மங்கி. ஃபால்ஸில் இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குனே தனியாக இடம் இருக்குது, ஜென்னுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக. நான் வந்து ட்ரெஸ்ஸு ஸ்பேர் எதுவும் எடுத்துகிட்டு போகல, 1 day தானே ரிட்டன் வர போகிறோம் அப்படின்னு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸோடு அப்படியே போயாச்சு. தண்ணியில் நிற்கணும்னு ஆசை, ஆனால் வந்து செம்ம சில்லுன்னு இருந்தது.
அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்து ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது வரைக்கும் நான் ஃபால்ஸில் குளிச்சதே இல்லை. இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஃபால்ஸில் குளித்தது. மேபி அதனால் எனக்கு அப்படி இருக்கோ என்னமோ தெரியல. பாப்பாவாலையும் நிற்கவே முடியல, செம குளிர், ரொம்ப வந்து உதறல் எடுத்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு கீழே அப்படியே தண்ணி வந்து கீழே கொஞ்சம் தேங்கி இருந்து அங்கேருந்து போகும்ல, ஸோ அங்கே வந்துட்டோம். அங்கே வந்து அந்தளவுக்கு சில்லுன்னு இல்லை, தண்ணி வந்து தேங்கி இருக்கிறதுனால. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, நம்ம ஒன் டே தானே ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து போகும்போது நைட்டு வந்து பஸ்ஸில் தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நைட் வேர் போட்டுட்டு போயாச்சு. ஸோ அங்கே போயிட்டு நெக்ஸ்ட் டே கோயிலுக்கெலாம் போகிறதுக்கு மாற்றி போட்டுட்டு போகிறதுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனேன். ஸோ அவ்வளோதான், அன்றைக்கி நைட்டு இல்லைனா வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் கிளம்ப போகிறோம். ஸோ அப்படியே வந்து கிளம்பி வந்துடலாம். ஏன்னா வந்து நம்ம போகிறது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில், இப்போ நம்ம ப்ரைவேட்டாக வந்து கார் எடுத்துகிட்டு போகிறோம், நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளில் போகிறோம் அப்படின்னா எவ்வளோ லக்கேஜ் வேணால் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் நாம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ராவல் பண்ணும்போது, பாப்பாவையும் கூட்டிகிட்டு ட்ராவல் பண்ணும்போது மேக்ஸிமம் 2 பேக் பேக்கே வந்து லோடு தான். நாங்கள் அதிலே வந்து ஒரு பேக் பேக்கை ரூமில் போட்டுட்டு இன்னும் ஒரு பேக் பேக்கில் தேவையான எசென்ஷியல்ஸ் மட்டுமே எடுத்துகிட்டு கிளம்பியிருந்தோம். ஃபால்ஸில் குளிச்சுட்டு அங்கேருந்து வெளியே நடந்து வந்த கேப்லேயே வந்து தலை எல்லாமே காஞ்சிருச்சு நல்லா. ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு 4-4:30 போல் ஈஷா யோகா தான் போய் சேர்ந்துருந்தோம். ரொம்ப தூரம் ஆக்சுவலி பைக் பார்க்கிங்லேருந்து சிவபெருமானுடைய அந்த உருவம் இருக்குல்ல, அங்கே போகிறதுக்கு ரொம்ப தூரம். ஆனால் அப்படியே லாங்லேருந்து பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. சுற்றி மலை, நடுவில் வந்து சிவபெருமான் இருந்தார். சிவராத்திரி வரப்போகிறதுனால அதுக்குண்டான வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து கம்பியெல்லாம் கட்டி, ஏன்னா அப்போ வந்து நிறைய பேர் அங்கே வருவாங்கல்ல. ஸோ அதுக்காக எனக்கு வந்து வீடியோவில் அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது சுவாமி வந்து கழுத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறது வந்து தெரியாமலே இருந்தது. முக்கியமாக நான் அங்கே போகும்போது கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். அதே மாதிரி போய் பார்த்தேன். அவ்வளோ வந்து ருத்ராட்சம் கோர்த்துருந்தாங்க அவருடைய கழுத்தில். ருத்ராட்சம் வந்து நிறைய கோர்த்து அவருடைய கழுத்தில் வந்து ருத்ராட்ச மாலையாக போட்டிருந்தாங்க. ஸோ நான் கிட்ட போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஈஷா யோகா அந்த சிவபெருமான் இருக்கார்ல, அவருக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் தூரம் கூட வந்து ட்ராவல் பண்ணி போகணும் அப்படின்னா தியான மண்டபம் இருக்குது. அங்கேயுமே வந்து நடந்து போகிறதுக்கு ரொம்ப தூரம். நாங்கள் காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்கிறதுனால ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. பேட்ரி கார் இல்லைனா வந்து புல்லட் கார் மாட்டு வண்டி சர்வீஸ் இருக்குது. ஸோ நாங்கள் போகும்போது தியான மண்டபத்துக்கு மாட்டு வண்டியில் போயிட்டு ரிட்டன் வரும்போது பேட்ரி காரில் வந்துட்டு ஸோ அங்கேருந்து டேரெக்டாக அதோட ரூமுக்கு தான் வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் வந்து இதுதான். என்ட்ரன்ஸில் வந்து இங்கே ஒரு டீபாய் போட்டு 2 சேர் இருந்தது. ஸோ அதுக்கு பின்னாடியுமே கிளாஸ் தான். ஸோ ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சிட்டி வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுது. பிகாஸ் நாங்கள் இருந்தது 5வது ஃப்ளோரில். ஸோ ஒரு குட்டியாக ஒரு சோஃபா ஒன்று போட்டிருந்தாங்க. தென் அதோட ஒரு டபுள் காட் பெட் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பெரிய மிரர் வச்சு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இருந்தது. ரூமில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணதும் ஒரு டோர் இருந்தது, வெளியே போய் பார்க்குறது மாதிரி. அண்ட் இதுக்குள்ளேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு டிவி, எல்இடி டிவியும் இந்த வார்ட்ரோபும் வந்து கொடுத்துருந்தாங்க. வார்ட்ரோப் வந்து எங்களுக்கு யூஸ் இல்லை. நாங்கள் கொண்டு போனதே 2 பேக் பேக். ஸோ ஒரு பேக் பேக்கை மட்டும் அதில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்பியிருந்தோம். பேக் சைடு வந்து டோர் சொன்னேன்ல, டோர் ஓப்பன் பண்ணும்போது ஒரு குட்டியாக ஒரு பால்கனி மாதிரி இருந்தது. அதில் ஏசியுடைய அவுட் வச்சுருந்தாங்க. தென் ஒரு ஆள் நிற்கிறது மாதிரியான கொஞ்சம் ஸ்பேஸ் மட்டும் இருந்தது. ஸோ அங்கேருந்து பார்க்கும்போது சிட்டி வந்து நல்லாவே தெரிஞ்சுது. நைட் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ரூமுடைய ரெண்ட் வந்து 2000 ருபீஸ்க்கு ஓகே, இது ஒர்த் தான். நாங்கள் வந்து ரூமுக்கு ரீச் ஆகுறதுக்கே ஒரு 7:30 மணி போல் ஆச்சு. ஏன்னா அங்கேயே வந்து ட்ரெஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு பாப்பாவுக்கு ரவி கலெக்ஷன்ஸில் ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம். பேண்ட், டாப் அந்த மாதிரி ரெகுலர் வேர்ஸ்க்கு வீட்டில் போடுற மாதிரி. ஸோ அதனால் எங்களுக்கு இன்னொரு 45 மினிட்ஸ் போல் லேட் ஆகிடுச்சு. ஸோ 7:30 கிட்ட தான் ரூம்க்கே வந்து ரீச் ஆயிருந்தோம். ஹஸ்பண்டும் போயிட்டு அந்த ரெண்டல் பைக்கை விட்டுட்டு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டின்னரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 3 பேருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூம்லேயே வந்து தூங்கியாச்சு. அப்புறம் இந்த ஒரு குட்டி ஃப்ரிட்ஜும் இருந்தது ரூமில். இது வந்து ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க போல், யூஸில் இல்லை. ஸோ அது நமக்கும் யூஸ் இல்லை. ஸோ அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. நாங்கள் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வேறு வந்திருந்தோமா, அந்த கிளாத்ஸ் எல்லாமே ஆற வச்சுருந்தேன் இது மேலே தான். அப்புறமா கொஞ்ச நேரத்தில் எடுத்து எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டு நாங்கள் வந்து தூங்கிட்டோம். மார்னிங் எங்களுக்கு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின். போகும்போது பஸ்ஸில் போயாச்சு. ரிட்டன் வரும்போது நாங்கள் டிக்கெட்டே வந்து புக் பண்ணலை.
அதுவுமே எப்படா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் முருகர் எங்களை நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு ஹாபி இருக்குது. என்ன அப்படின்னா ஃப்ரீ டைமில் உட்காந்து எந்தெந்த ட்ரெயின் ரூட்ஸ் இருக்குது, எங்கே போகுது, எங்கேருந்து எங்கே போகலாம், இது எல்லாத்தையும் உட்காந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ அது வந்து எங்களுக்கு இந்த டைமில் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. நாங்கள் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம் கோயம்புத்தூர் டு சென்னை வர்றதுக்கு. ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட் அதிகமாக இருந்ததுனால ப்ளஸ் மருதமலையிலேருந்து நாங்கள் வேறு டிக்கெட் புக் பண்ண ட்ரை பண்ணோமா, அங்கே நெட்வொர்க் இல்லாதனால அப்படியே கட் ஆகிடுச்சு. ஸோ வெயிட்டிங்கில் போயிடுச்சு. எங்களுக்கு டிக்கெட்டும் கேன்சல் ஆகிடுச்சு, கிடைக்கவே இல்லை. ஸோ நைட்டு என்ன பண்ணுன்னே தெரியாமல் மிட் நைட் 2 மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்து தான் ஹஸ்பண்ட் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து மயிலாடுதுறைக்கு வந்து சதாப்தி எக்ஸ்பிரஸில் 1:30 மணி போல் ரீச் ஆகிட்டோம். அங்கேயே லஞ்சும் வாங்கிட்டு வந்துட்டு 2:45 போல் இங்கே மயிலாடுதுறையிலேருந்து சென்னைக்கு ட்ரெயின் ஏறி இருந்தோம். பஹத் கி கோத்தி ட்ரெயின். ஸோ மன்னார்குடியில இருந்து யூபி சம்திங் போற ட்ரெயின், அதில் ஏறி நாங்கள் 8 மணிக்கு போல தாம்பரம் அதாவது சென்னை வந்து ரீச் ஆயிட்டோம். இந்த ட்ரெயினில் வந்து எங்களுக்கு 3rd AC டிக்கெட்டே வந்து கிடைச்சிதா. ஸோ சூப்பராக வந்து தூங்கிட்டே வந்தோமா, அதனால பெருசாக வந்து டயர்ட் எதுவும் தெரியல. என் ஹஸ்பண்ட் தான் வந்து 2 நாளாக சரியாக தூங்கவே இல்லை. ஏன்னா அவங்க வீட்டில் மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக தூங்குவாங்க, வெளியே எங்கேயாவது போனால் மேக்ஸிமம் வந்து தூங்கவே மாட்டாங்க. அதனால ஸோ எனிஹவ் நாங்கள் சேஃபாக வந்து ஜாலியாக ஹாப்பியாக வந்து சென்னை ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக மண்டே நைட்டு 19ஆம் தேதி தான் வந்து நம்ம சேனல் 1 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகுறதுக்கான நேரம். இது வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு மொமெண்ட், எப்படா நமக்கு இது நடக்கும் அப்படின்னு. ஸோ கடவுள் வந்து எனக்காக அதை நிறைவேற்றி கொடுத்த தருணம். ஒன்ஸ் அகைன் உங்க எல்லாருக்குமே நான் வந்து பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னுமே நான் லைஃப்ல வந்து நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி நிறைய வந்து சாதிக்கணும் அப்படின்னு விரும்புறேன். உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பா என்னுடைய த்ரூ அவுட் த ஜர்னி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். என் மேல அன்பு வச்சு இப்பயும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ற ஒவ்வொருத்தருக்குமே நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு ஒரு 10:45 போல இருக்கும், கையோட கேக்கை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நைட்டு வீட்டில் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து கேக் கட் பண்ணோம். இந்த மொமெண்ட்டில் நான் வந்து என்னோட மம்மி டேடியை வந்து மிஸ் பண்ணுறேன். பிகாஸ் இங்கே வந்து என்னோட ஃபேமிலியை சேர்ந்து எல்லாருமே இருக்காங்க, என்னோட மம்மி டேடி மட்டும் இல்லை. ஸோ அவங்கள தான் நான் மிஸ் பண்ணேன். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுமே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்களுமே கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் உங்க வீட்டில் ஒருத்தரா வந்து ஏதோ ஒரு சக்சஸ் அச்சீவ் பண்ணியிருந்தா எப்படி நம்ம சந்தோஷப்பட்டு விஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருமே ஹோல் ஹார்ட்டடா விஷ் பண்ணியிருந்தீங்க. அது உங்களுடைய மெசேஜ்ல எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொரு கங்க்ராச்சுலேஷன்ஸும் வாழ்த்துக்களுமே வந்து எனக்கு படிக்கும்போது என்னோட சக்ஸஸ்ல வந்து முதல்ல அவ்வளோ சந்தோஷப்பட்டது என் பொண்ணு சாய்குட்டி தான். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. போயிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டா மம்மிக்கு 1 lakh சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, 100K சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்க நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.